ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து தமிழ் பார்த்தப்ப என்ன நாங்கள் உங்ககிட்ட வந்து சொல்ல வரோம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து மோனிட்டா டிவி, எங்களோட பழைய டிவி ரிப்பேர் ஆயிடுச்சு. இன்னைக்கு தான் புதுசாக மாட்டிருக்கோம், ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டிவி பற்றி தாங்க உங்ககிட்ட பேச வரோம். பேசிக்காக வந்து இதோட மெயின் கான்செப்ட் என்ன அப்படின்னா இ வேஸ்ட். ஸோ இ வேஸ்ட்டை வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த டிவி வந்து நான் உங்களுக்கு ஒரு கிளிப்பிங்ஸ் போட்டு காமிக்கிறது எப்படி இருக்குது, பெருசு அப்படி இருக்கும். அதாவது ஒனிடாவில் வந்து இது அந்த ஒனிடா ஸ்டாப் பண்ணுறதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண ஒரு டிவி. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு சோசியல் மெசேஜ் மாதிரி தான். நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அவேர்னஸ் வந்து விரும்பக்கூடிய ஒரு பர்சனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது நான் என்னோட லைஃப்பில் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயம், அதுதான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஆல்னு ஒரு ஆப்ஷனுக்கு அதே தட்டி விட்டுக்கோங்க. ஸோ தட் எங்களோட அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ் தவறாமல் உங்களை வந்து சேரும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த டிவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒனிடா, இதோட வெர்ஷன் அந்த மாதிரிலாம் எதுவும் தெரியல. அந்த அளவுக்கு சொல்கிற பீரியட்லாம் கிடையாது. இந்த வெர்ஷன் டிவியோட வெர்ஷன் சொல்கிற மாதிரி பீரியட்லாம் கிடையாது. ஏன்னா இந்த டிவி நாங்கள் வாங்கி இப்போ வந்து 10 இயர்ஸ் ஆகுது, சரிங்களா? ஸோ நாங்கள் வாங்கும்போது இந்த டிவியை நாங்கள் வந்து செகண்ட் ஹேண்டுக்கு தான் வாங்கினோம். செகண்ட் ஹேண்டில் அப்போ வந்து எங்களுக்கு 1500 ருபீஸ் என் தம்பியோட ஃப்ரெண்டு வந்து கொடுத்தாங்களாமா. ஏன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்சிடி டிவி எல்லாம் நல்லா பூம் ஆக ஆரம்பிச்ச அந்த பீரியடு. ஸோ அவங்க வந்து இந்த டிவி அவங்களுக்கு தேவையில்லை, அவங்க வந்து எல்சிடி வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறதுனால 1500 ருபீஸ்க்கு 2010 இல்லைன்னா 11 கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ 2011 1500க்கு நாங்கள் வாங்கினோம். ஸோ இதில் வந்து பேசிக்காக வந்து அந்த கலர் பிக்சர்ஸ், கலர் டிவியில் வந்து தெரியுமா நல்லாவே தெரியும். மேலே வந்து அந்த ஊஃபர் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் இருக்கும். அந்த பெருசாக அந்த டூம் மாதிரி இருக்கிறதுல நல்ல இந்த ஊஃபர் சவுண்ட் எஃபெக்ட்லாம் நல்லாவே நமக்கு கிடைக்கும். அந்த சவுண்ட் எஃபெக்ட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹால் சரௌண்டிங்ஸ் அந்த மாதிரி எல்லாமே நிறைய கிடைக்கும். 1500 ருபீஸ்க்கு எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிவி கிடைச்சதுக்கு நாங்கள் ரொம்ப வந்து லக்கின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ கூட இந்த டிவியை எங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துட்டு போன அந்த மெக்கானிக் என்ன சொன்னார் அப்படின்னா, நானே இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு டிவியை வந்து சேல் பண்ணுறேன் அப்படின்னா, செகண்ட் ஹேண்டில் சேல் பண்ணுறதுனா கூட அட்லீஸ்ட் வந்து ஒரு 5,000 to 10,000 வச்சாவது நான் வந்து சேல் பண்ணியிருப்பேன். 5,000க்காவது நான் சேல் பண்ணியிருப்பேன். இந்த டிவி உங்களுக்கு 1500க்கு வந்து ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி கிடைச்சது வந்து நம்ப முடியாத ஒரு விஷயம். நீங்கள் ரொம்ப லக்கி தான் அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படின்னா அப்போ வந்து எங்களுக்கு இந்த டிவி கிடைச்சதுக்கான ரீசனுமே என்ன அப்படின்னா, என் தம்பியோட ஃப்ரெண்ட், அவங்க யாரும் என்ன இதெல்லாம் ஞாபகம் இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு இதுதான், நம்மளும் அந்த எல்சிடி டிவி வாங்கணும், நம்ம வீட்டு செவரில் வந்துட்டு மாட்டி வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையினால இந்த பழைய டிவியை வந்துட்டு எனக்கு ரொம்ப பெருசாக இருக்கும், பார்த்துருப்பீங்க, இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ நல்லா பெருசாக இருக்கு இல்லைங்களா, நிறைய இடம் ஆக்குபை பண்ணுறதுக்கு இதுக்கு ஒரு டிவி ஸ்டாண்ட் வச்சு அந்த டிவி ஸ்டாண்ட் வந்து இது வைக்க முடியும். இப்போ மாதிரி வாலில் ஹேங் பண்ணுற மாதிரி எல்லாம் டிவி கிடையாது. அந்த ஒரு இதுலேயே வந்துட்டு இது ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. 10 இயர்ஸாக எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் ஓடிட்டு இருக்குங்க. ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களாம் இருக்கும்போது கண்டினியூஸாக வீட்டில் டிவி ஓடும், பெரியவங்க இருக்கும்போது சீரியல்ஸ் பார்ப்பாங்க, பழைய படங்கள் அந்த மாதிரிலாம் பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனால இந்த டிவி பயங்கரமாக உழைச்சதில் வந்துட்டு ஏதோ ஒரு ஐசி சர்க்கியூட் வந்து கொஞ்சம் டெம்பரேச்சர் ஜாஸ்தியாகி அது போயிடுச்சு. அது வந்து என்னாச்சு அப்படின்னா அந்த கலரில் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிங்காக இருக்கும், இன்னொரு பக்கம் ஃபுல்லாக க்ரீனாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருந்ததுனால அப்போ ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு அந்த ஐசி மட்டும் நாங்கள் சேஞ்ச் பண்ணோம். அப்போதுலேருந்து இந்த 2 இயர்ஸில் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஒரு 1 வீக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னா, நாங்கள் எங்களோட ஹோம் டவுன் போனோம் இல்லையா, அப்போ வந்து போகிறதுக்கு முன்னாடி சடனாக வந்துட்டு டிவி வந்து ஆன் ஆகும். டிவி ஆன் பண்ண உடனே எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன் பட்டன் இருக்குது இல்லைங்களா, ஸோ இந்த ஆன் பட்டன் வந்து ஆன் ஆகணும். அது ஆன்
வந்தால் ரிமோட்டில் ஆன் பண்ணதுக்கப்புறம் மற்றபடி நம்ம வந்து கேபிள் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம், எல்லா சேனல்ஸும் நம்மளால் பார்க்க முடியும். அதுவே போயிடுச்சு. பேசிக்காக டிவியே வந்து ஆன் ஆகலை. மற்றபடி இந்த சவுண்ட் எஃபெக்ட், கேபிள்லேருந்து வர சவுண்ட் எஃபெக்ட் அதெல்லாம் கிடைக்கும். நாங்கள் தனியாக சிஸ்டம் ஆகி வாங்கி நாங்கள் வந்து அட்டாச் பண்ணியிருக்கறதுனால சவுண்ட் மட்டும் கேட்கும், ஆனால் படம் தெரியாது. அப்படி ஆயிடுச்சு. அப்பவுமே வந்து எங்கள் அம்மா என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, இது இத்தனை வருஷம் ஓடிடுச்சு, 1500 ரூபாய்க்கு வாங்கின டிவி பேசாமல் இது போட்டலாம், அப்படியே டிவியே நம்ம வீட்டுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி திரும்ப வந்துட்டு வேற ஒரு மெக்கானிக்கு கூப்பிட்டு அவருக்கு நேற்று காமிச்சோம். முந்தின நாள் வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு 2 ஐசி வந்து போயிடுச்சுப்பா, இது வந்து மாற்றிட்டா இந்த டிவி வந்து நல்லாவே ஓடும். டெம்பரேச்சர் மட்டும் ரொம்ப ஏறாமல் பார்த்துக்கோங்க. அதாவது கண்டினியூஸாக 4 முழுக்க டிவி ஆன் பண்ணி வைக்காம அப்பப்போ இடையில வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க. மனுஷங்க எப்போ அப்பப்போ வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்களோ அதே மாதிரி டிவிக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க. நீங்கள் அந்த மாதிரி ப்ராப்பராக வச்சுருக்கிற ஆமாம் அப்படிதான் நாங்கள் சொன்னார். ஸோ டிவிக்கும் ரெஸ்ட் கொடுத்து வச்சிங்கன்னா இது இன்னும் ஓடும், இன்னும் ஒரு 5-6 வருஷம் நாள் ஓடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்குமே ஒரு ஆசை தான், இந்த எல்இடி டிவியில் நம்மளும் நம்ம வீட்டுக்கு வாங்கி மாட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு. பட் எதில் பார்த்தாலும் படம் எல்லாமே ஒரே படம் தான் இல்லைங்களா? அதில் என்ன சேனல்ஸ் தெரியுதோ அது எல்லா சேனல்ஸும் இதுலேயும் தெரியுது. அதில் என்ன மாதிரி ஒரு குவாலிட்டி பிக்சர்ஸ் தெரியுதோ அதே ரொம்ப ஹைஃபையாக இல்லை, அல்ட்ரா குவாலிட்டியாக இல்லை அப்படின்னா ஓகே, அந்த படம் பார்த்தா படம் கிளியராக தெரியுது. அந்த மாதிரி எங்களால் டிவி பார்க்க முடியுது. கலர் கலராக எல்லா பிக்சர்ஸும் நீட்டாக எங்களுக்கு வருது, எல்லா சேனல்ஸும் எங்களுக்கு வருது. அண்ட் சவுண்ட் எஃபெக்ட்டுக்கு ஆல்ரெடி வந்து ஊஃபர் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு அதிர்ஷ்டோட டேடி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து அந்த ஹோம் தியேட்டர் சிஸ்டம் போட்டிருக்காரு. ஸோ சவுண்ட் எஃபெக்ட்டுக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ நான் வந்து இதுக்கு இந்த தடவை 2250 ரூபாய் 2250 rupees கொடுத்து திரும்பவும் அந்த 2 ஐசி சர்க்கியூட்டையும் வந்துட்டு நாங்கள் மாற்றிருக்கோம். மாற்றினதுக்கப்புறம் இப்போ வந்து டிவி நல்லாவே ஓடிட்டுருக்கு. என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் நமக்கும் ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்குங்க. அடுத்தடுத்து வந்து அடுத்த டெக்னாலஜி நோக்கி நம்ம போகலாம்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். ஆசைப்படுறது தப்பு கிடையாது. பட் பேசிக்காக நம்மக்கிட்ட ஒரு விஷயம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறத, நல்லபடியாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறத தேவையில்லாமல் தூக்கி போட்டு அதே வேலை செய்யக்கூடிய புதுசாக ஒரு பொருளை வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அந்த மெசேஜ் தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஏன்னா இதை பொறுத்த வரைக்கும் என்ன, இது எல்லாமே வேஸ்ட். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு பழைய இரும்பு சாமான் கிட்ட கொடுத்து கொண்டு போய் அவன் வந்து உருக்கி ரீசைக்கிள் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இதில் வந்து எல்லா பார்ட்ஸுமே வந்து ரீசைக்கிள் பண்ண முடியாது. இது வந்து ஓல்டு மெத்தட் டிவி அப்படிங்கிறதுனால எஸ் ஒரு சில பார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீயூஸ் பண்ண முடியும். பட் அதுக்கு அந்த பார்ட்ஸை வந்து தனித்தனியாக கழட்டி அதை ரீசைக்கிளுக்கு அனுப்புறதே ஒரு பெரிய ஒரு எஃபர்ட். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த வேஸ்ட் அப்படிங்கிறத நம்ம எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுதான் நான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன். ஸோ இன்னைக்கு கொஞ்சம் அருமையாக தான் இந்த வீடியோ போகுது. பட் ஸ்டில் நான் இந்த மெசேஜ் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும். ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்காக ஒரு சின்ன செலிப்ரேஷன் இருக்கு. அந்த செலிப்ரேஷன் வீடியோவும் உங்களுக்கு வரும். இந்த மெசேஜை ஓகே இமீடியட்டாக நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. முக்கியமாக நீங்கள் பார்க்கறது இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வேஸ்ட் வந்து ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறவங்களுக்காக ஒரு மெசேஜ். வேஸ்ட்டை வந்து ரீசைக்கிள் பண்ணுறது ரொம்பவுமே கஷ்டமான ஒரு விஷயங்க. நீங்கள் வேணால் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. மற்ற பொருட்கள் மாதிரி பிளாஸ்டிக்கை ஈஸியாக ரீசைக்கிள் பண்ண முடியும், ஃபுட் வேஸ்ட் வந்து ஈஸியாக ரீசைக்கிள் பண்ண முடியும், எந்த ஒரு வேஸ்ட்டாக இருந்தாலும் ஈஸியாக ரீசைக்கிள் பண்ண முடியும். பட் வேஸ்ட் அப்படிங்கிறது ரீசைக்கிள் பண்ண முடியும். ஆனால் அந்த ரீசைக்கிள் பண்ணக்கூடியதே வந்து பார்த்தீங்கன்னா அசம்பிள் பண்ணுறதை விட ரொம்ப பெரிய எஃபர்ட். ஸோ அந்த எஃபர்ட்டை வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம ரெடியூஸ் பண்ணலாம். கம்ப்ளீட்டாக வந்து நம்மளால அவாய்ட் பண்ண முடியாது. கண்டிப்பாக இந்த டிவி ஒரு நாள் வந்து போயிடும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஆயுசு இருக்குல்ல. அப்போ வந்து நான் இதை வந்து போட்டுருவேன் பழைய ஜாமான்காரங்கிட்ட. இல்லைன்னா வந்து வேஸ்ட் யாராவது வாங்குறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு அப்போ வந்து நான் புதுசாக டிவி வாங்கிக்குவேன். பட் இப்போ வந்து எனக்கு இது தேவையில்லாத ஒன்று. அது சரி பண்ண முடியுமா முடியாதான்னு தெரியாமலே நான் பாட்டு டக்குன்னு தூக்கி போட்டுட்டு இன்னொரு மினிமம் ஒரு 8000 போட்டாலே இப்போல்லாம் வந்து எல்சிடி டிவி கிடைக்குது அப்படின்னு சொல்கிறேன், எல்இடி டிவியே கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அது ஈஸியாக வாங்கிக்கலாம். பட் ஃபைன், எனக்கு இது போதும். ரொம்ப வந்து என்னால் கடவுளால் வாங்க முடியல அப்படிங்கிறது விஷயம் கிடையாது. பட் இந்த வேஸ்ட்டை இப்போ நான் வந்து தள்ளி வச்சிருக்கேன். ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு விஷயத்தை இந்த சொசைட்டிக்கு நான் பண்ணியிருக்கேன், இந்த வேர்ல்டுக்கு நான் வந்து பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வேஸ்ட்டை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் வந்து நம்ம வீடியோஸ் கண்டினியூஸாக பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக்
கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை தட்டி விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் நான் ஒரு பாட்டு பாட போறேன். அடுத்த வீடியோல பார்க்கலாம். So see you in the next video. Bye.